டெக்காருக்கு நிறைய வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து நம்ம தொடச்சிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. நீங்கள் பண்ணாதான், கம்யூனிகேட் பண்ணாதான் ஐ கேன் ஏபிள் டு ரீட் யூர் மைண்ட். ஸோ ஐ ஹோப் யூ ஆல் அண்டர்ஸ்டாண்ட். ப்ளீஸ் எனக்கு வந்து ஒரு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல். இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூம் வேக்கம் கிளீனரை பற்றின அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ. ஸோ இது வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணி ஒரு 15 days இருக்கும். ஸோ நான் ஏன் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பர்பஸ்க்காக நம்ம ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா, வீடு வந்து சின்னதாக இருக்குது, பெருசாக இருக்குதுன்றது விஷயம் கிடையாது. நமக்கு ஒரு விஷயம் வேணும், வீட்டை வந்து சுத்தமாக க்ளீனாக டஸ்ட் ஃப்ரீயாக வச்சுக்கணும் அப்படின்றதுனால நான் வந்து ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட 2 months கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வேக்கம் கிளீனர் வந்து சர்ச் பண்ணிட்டு இருந்தேன். எதில் வந்து பெஸ்ட்டாக இருக்குது, எங்கே வந்து ரேட் அஃபோர்டபுளாக நம்மளால வாங்க முடியும்ட்டு என்னோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அப்படி நான் ரிசர்ச் பண்ணும்போது FYA அப்படின்ற வேக்கம் கிளீனர் வந்து பார்த்தீங்கன்னா 5100 கிட்ட வந்து இருந்துச்சு. சரி, அதுவே 5100 வருதே, வாங்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஸோ வேக்கம் கிளீனர் பொறுத்த வரைக்கும் 2 வகை இருக்குது. ஒன்று வந்து கோடட் வேக்கம் கிளீனர், அனதர் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கோட்லெஸ். அதாவது நம்ம வந்து ஒயர் இல்லாமல் இருக்கிறது, ஒயர் வச்சு சார்ஜ் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி 2 ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து கரண்ட்லேயே ரன் ஆகும், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட். ஸோ இதுக்கு வந்து ப்ரைஸஸ் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் வேரியேஷன் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 3000 அது 3500 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே நம்மளால வந்து வாங்கிட முடியும். ஓரளவுக்கு நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது, நார்மல் சின்ன வீட்டுக்கு வந்து போதும் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சு நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பெட்டர் வெர்ஷன் போகிறீங்க அப்படின்னும் போது சார்ஜ் பண்ணிக்கிறத நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். சரி, ஓகே, ஒயர் இருக்கிறது என்ன ப்ராப்ளம் நான் கன்சிடர் பண்ணேன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஒயரோடு இழுத்துட்டு நம்ம ஒரு ரூமாக வந்துட்டு இருக்கணும். அண்ட் அதை தூக்கிக்கிட்டு நம்ம வந்து இப்போ கார் ஏதாவது வச்சிருக்கீங்க, க்ளீன் பண்ணணும், வண்டிலாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் ஒயர் இருக்கிற வேக்கம் கிளீனர். அண்ட் another thing என்னன்னா, இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்டோம். ஒரு பொருள் வாங்கணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் பெட்டராக இருக்கிறது வாங்கலாம் அப்படின்றது தான். ஒருத்தருக்கும் ஒன்று ஒன்று கம்ஃபர்டபுளாக இருக்கும். என்னோட லைஃப் ஸ்டைலுக்கு எனக்கு வந்து ஒயர் இல்லாத சார்ஜ் பண்ணிக்கிறேன் கோட்லெஸ் வேக்கம் கிளீனர் வந்து நான் வந்து ப்ரிஃபர் பண்ணேன். இப்போ கோட்லெஸ் வேக்கம் கிளீனர் வந்து செலக்ட் பண்ணிட்டேன். இதில் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இன்னும் வெல்நோன் பிராண்ட் அதோட ப்ரைஸஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 50,000 45,000. ஒரு வேக்கம் கிளீனருக்கு இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணணுமா? அண்ட் ஆல்சோ என்னோட வீடு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வீடு கிடையாது. பட் அட் த சேம் டைம் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வயசுல வந்து ஒரு பையன் இருக்கான். அதுக்கப்புறம் வீட்டை ஒட்டி பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய டஸ்ட்டு. இப்போ இது உங்கள் வீடு அப்படியே ஒட்டி வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்கன்னா எப்படி இருக்கும் இமேஜின் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி பண்ணுறதுனால நிறைய டஸ்ட் வந்து வந்துட்டு இருந்துச்சு. அண்ட் நான் ரொம்ப ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தா ஃபேனில் அவ்வளோ டஸ்ட்டு வந்துகிட்டே இருக்கும். அண்ட் எஸ்பெஷலி நீங்கள் ஏசி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ரூம் எப்போவுமே டஸ்ட்டு ஃப்ரீயாக வச்சுக்கணும். நிறைய விஷயம் வந்து இருக்கிறதுனால க்ளீனிங் இஸ் அ மேஜர் பார்ட். அஃப்கோர்ஸ் க்ளீனிங் வந்து நம்ம கையாலே க்ளீன் பண்ணலாம். தொடப்பம் ரூம் வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணலாம், மாப் போட்டு க்ளீன் பண்ணலாம். தட் இஸ் ஆல் ஃபைன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சின்ன டஸ்ட் அண்ட் சின்ன பார்ட்டிகல்ஸ் அண்ட் முடி, எஸ்பெஷலி முடி, இதெல்லாம் நம்ம வந்து தொடப்பம் வச்சு நம்ம க்ளீன் பண்ணால் என்ன மாப்பு போட்டாலும் என்னதான் நம்ம வந்து பர்ஃபெக்டாக 1 day ஸ்பெண்ட் பண்ணி டீப் க்ளீனிங் பண்ணால் கூட வராது. ஏதாவது ஒரு இடுக்கில் போய் அதை வந்து மாட்டிக்கும். ஸோ அது வந்து நான் ஃபேஸ் பண்ண ஒரு மேஜரான ஒரு இஷ்யூ. வேக்கம் கிளீனரில் க்ளீன் பண்ணும்போது முடி எல்லாமே சக் பண்ணி எடுத்துருது, அந்த டஸ்ட்டையும் சக் பண்ணி எடுத்துருது. இப்போ நீங்கள் ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா வீடு டஸ்டிங் பண்ணும்போது நிறைய அப்படியே டஸ்ட்டெல்லாம் கீழே ஃப்ளோரில் கொட்டி அதை நம்ம அகைன் பெருக்கி அகைன் நம்ம வந்து மாப் போடுற மாதிரி இருக்குது. அந்த டஸ்ட்டெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணும்போது நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட் அலர்ஜி நிறைய பேருக்கு. என் ஹஸ்பண்டுக்கு, எஸ்பெஷலி என் ஹஸ்பண்டுக்கு டஸ்ட் அலர்ஜி. ஸோ ஒரு வாட்டி 2 வாட்டினா பரவாயில்ல, கண்டினியூஸாக ஒரு 30 to 40 டைம்ஸ் மேலே தும்பிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான பர்சன்ஸ்லாம் இருக்கிற வீட்டில் அவங்க வந்து வேலை செய்யலை அப்படின்னு நம்ம போஸும் பண்ண முடியாது. பிகாஸ் தே ஹேவ் அ டஸ்ட் அலர்ஜி. ஸோ நிறைய ரீசன்ஸ் கன்சர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ ஹஸ்பண்ட் தான் வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்ட்டு இல்லை, ஒரு மென் தான் க்ளீன் பண்ணணும் இது இருக்கிறதுனால ஒரு இப்போ பெட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு தெரியாத குட்டி டஸ்ட் இருக்கும். ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு வேக்கம் கிளீனர் இருந்துச்சுன்னா பெஸ்ட்டாக இருக்குமே அப்படின்னு தோணும். ஸோ தேவைப்படுது அப்படின்னா நம்ம வந்து வாங்கிக்கலாம்ன்றது தான். அண்ட் நம்மளோட ஒர்க்கை வந்து ஈஸியாக இருக்குது அப்படின்றத நம்ம தள்ளி வச்சுக்கலாம். இப்போ ஒரு விஷயம் மெயினாக நான் ஃபோக்கஸ் பண்ணது, வீடு வந்து சுத்தமாக இருக்கணும், டஸ்ட் ஃப்ரீயாக இருக்கணும். ஸோ அதனால நமக்கு நிறைய, பிகாஸ் நம்ம வீட்டுக்குள்ளே தான் நிறைய நேரம் இருக்கிறதுனால அந்த காற்று தான் நம்ம வந்து சுவாசம் பண்ணுறோம். அதனால தான் அந்த வீடு வந்து டஸ்ட்டாக இருக்கக்கூடாது, டஸ்ட் ஃப்ரீயாக க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்கணும் அப்படின்றத நான் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்தேன்.
ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கென்ட்டோட அன்பாக்சிங், அதோட ஃபீச்சர்ஸ், அதோட எக்யூப்மெண்ட் நான் ஓப்பன் பண்ணுறது வந்து இப்போ நெக்ஸ்ட் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் எந்த வரைக்கும் பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஐ நீட் ஆல் யூர் சப்போர்ட். ஸோ அதனால் வந்து ப்ளீஸ் சேனல் க்ரோ ஆகிறதுக்கும் சரி, இல்லை நிறைய இன்ட்ரெஸ்டடான கண்டென்ட்ன்றதை விட நல்ல குட் கண்டென்ட், வேல்யூபிள் கண்டென்ட் உங்களுக்கு எந்த விதத்தில் யூஸாக இருக்குது அப்படின்றது தான் முக்கியம். ஸோ அந்த வகையில் வந்து நாங்கள் எல்லாருக்கிட்டையும் கேட்குறது, ப்ளீஸ் டூ லைக், சப்ஸ்கிரைப் அப்படின்றது தான். அண்ட் இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி ஒரு ஹார்ட்டினாவது கமெண்ட்டில் வந்து கொடுங்க. இன்கேஸ் இஃப் யூ டோன்ட் லைக் த வீடியோனா டம்ஸ் டவுன் அது ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ தட் எனக்கு அது புரியும். கமெண்ட் நீங்கள் பண்ணாதான், கம்யூனிகேட் பண்ணாதான் ஐ கேன் ஏபிள் டு ரீட் யுவர் மைண்ட். ஸோ ஐ ஹோப் யூ ஆல் அண்டர்ஸ்டாண்ட். ப்ளீஸ் எனக்கு வந்து ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாருமே மறக்காமல் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்ட்டு என் சைட்லேருந்து நான் வந்து கேட்குறேன். ஸோ அதனால் வீடியோவை மிஸ் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஸோ இப்போ நான் வந்து இதை அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். ஆக்சுவலி பேக்கேஜிங் வந்து ரொம்ப நல்லா தான் இருக்குது, நல்லா பேக் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் பயமாக இருக்குது, கத்தி இல்லையா, இப்படி நம்ம சிசர் வச்சு பண்ணிடலாம். முக்கியமாக உங்கள் கிட்ஸ்லாம் இருந்தாங்கன்னா ஸ்கூல் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அன்பாக்ஸ் பண்ணும்போது தான் வந்து மம்மி நான் பண்ணுறேன், மம்மி நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி சிசர் வச்சுட்டு நமக்கு வந்து இது பண்ணிகிட்ருப்பாங்க. ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம எடுக்க போகிறோம் வெளியே. ஆக்சுவலி தூக்கிறதுக்கு 2 பேர் வேணும்னு நினைக்கிறேன். அம்மா, வாவ், ஃபைனலி எனக்கு பிடிச்ச வேக்கம் கிளீனர் வந்துருச்சு. இவ்வளோ பெரிய கார்ட்போர்ட் பாக்ஸ், பில் கொடுத்துருக்காங்க. இதில் நான் எப்படி கைவிட்டு எடுக்கிறது? இதில் வந்து நம்மளோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ப்ராடக்ட். இப்போ நம்ம வந்து இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப நாளாக வெயிட் பண்ணாங்க, ரொம்ப ரிசர்ச் பண்ணாங்க இந்த கென்ட்டுக்கு. ரொம்ப வந்து சாட்டிஸ்ஃபைடோட என்னோட ஹஸ்பண்டோட பெர்மிஷனோட, ஏன்னா அவங்க தான் புக் பண்ணாங்க, பெர்மிஷனோட இந்த கென்ட் ஜூம் வேக்கம் கிளீனர் பர்ச்சேஸ் பண்ணதில் ஐ எம் ஸோ எக்ஸைட்டட். சரி, ஓகே, இப்போ நம்ம வந்து இதையும் ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ உள்ளே வந்து எல்லா அட்டாச்மெண்ட்டும் வச்சுருக்காங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அண்ட் வெளியவும் நமக்கு வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. மந்த் அண்ட் இயர் ஆஃப் மேனுஃபேக்சரிங் செப்டம்பர் 2022 பண்ணியிருக்காங்க. அண்ட் ப்ராடக்டோட கோடு என்ன, டீட்டெயில்ஸு, எவ்வளோ கேஜ் வெயிட்டு, எம்ஆர்பி எவ்வளோ, எல்லாமே கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் ஐ ஹோப் யூ கேன் ஏபிள் டு சி. வந்து இந்த ப்ரஷ் தான், இது வந்து 2-in-1 ப்ரஷ்ஷு. இந்த மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க, ஆனால் நம்ம தான் ரொம்ப கஷ்டப்படுறோம். ஆக்சுவலி நான் இது பிடிச்சி அமுக்கிட்டு இருந்தேன், பார்த்தீங்கன்னா இப்படி இழுத்தாலே வந்துருச்சு. சம்டைம் ரொம்ப ஈஸியான விஷயம் நமக்கு வந்து டிஃபிகல்ட்டாக தெரியும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது இந்த ப்ராடக்ட்டு. ஓகே, இது வந்து 2-in-1 பர்பஸ்க்கு. இது யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, வாவ், நெக்ஸ்ட்டு இது தாங்க பாடி ஆஃப் த பார்ட். இதுதான் வந்து மெயின் பார்ட்டு நமக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு, ஃப்ளோர் க்ளீனிங்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு. பார்த்தாலே தெரியும், ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே வந்து லைட் எரியும் முன்னாடி, நமக்கு வந்து லைட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து சார்ஜ் பண்ணுறது. ஓகே, 8. அண்ட் இது வந்து ரொட்டேட் ஆகுது. ஓகே, கீழே வச்சிடுறேன். முக்கியமான ஒரு விஷயம், கென்ட்லேருந்து நமக்கு அந்த வாரண்டி கார்டு அண்ட் மேனுவல் இன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது நமக்கு தெரியலனா இதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் பத்திரமா எடுத்து வச்சுப்போம். வந்து நமக்கு இந்த ஒரு ராட் மாதிரி லைக் அந்த இது வச்சு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது. ஹேண்டில், அதோட லென்த்து பரவாயில்ல, நல்லாவே இருக்குங்க, லென்த்து நல்லாவே இருக்குது. இது பிளாஸ்டிக் கிடையாது, அலுமினியம் மெட்டல் மாதிரி நல்லா இருக்கு. இது வந்து அனதர் ப்ரஷ், ஈஸியாக நம்ம அந்த
ஷோகேஸ் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ப்ராடக்ட்டு ஹோம் டெக்காருக்கு நிறைய வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து நம்ம தொடச்சிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. இதுவுமே வந்து ஒரு காம்பேக்டான ஒரு இது தான். இப்போ நமக்கு இந்த ப்ரஷ் ஒன்று நான் அப்படியே கீழே வச்சுடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த வாலில் வந்து ட்ரில்லிங் மிஷின் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இது நம்ம அப்படியே ஸ்டாண்ட் மாதிரி ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு இது வாலில். அண்ட் இது சார்ஜிங் கேபிள். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா நமக்கு இந்த பாடி ஆஃப் த மிஷின். ஓகே, இப்படி நம்ம டஸ்ட்டு கலெக்ட் பண்ணிக்கிறது இப்படியே நம்ம வந்து த்ரோ பண்ணிக்கலாம். இந்த ஃபில்ட்ரு ஹிப்பா ஃபில்ட்ரு இது கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை வந்து எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது, நல்லா வந்து ஸ்ட்ராங் அண்ட் ஸ்டர்டியாக இருக்குது. உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்குது. ஐ திங்க் ஈஸி டு ஹேண்டில். நம்ம வந்து எங்கே வேணாலும் கொண்டு வால்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். வந்து பார்த்திங்கன்னா நான் பர்சனலாக வந்து எதுக்கு பர்ச்சேஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளோர் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறமா வந்து என்னோடய பெட்டு க்ளீனிங்க்கு, கார்பெட் க்ளீனிங்க்கு எல்லாத்துக்குமே வந்து யூஸ் ஆகணும். அண்ட் பக்கத்தில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கிறதுனால நான் அவ்வளோ ஒரு டஸ்ட்டு வருது. ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து வேக்யூம் க்ளீனர் வாங்கணும் அப்படின்ட்டு டிசைட் பண்ணியிருந்தேன். அதுக்காக ஓகே, இந்த ப்ரஷ் வந்து ரிமூவ் பண்ணுறது தான். ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் நான் இதை ஃபிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பண்ணி ஓகே ஃபைன். கொஞ்சம் அப்புறம் ஜென்டலாக ப்ரெஸ் பண்ணாலே டைட் ஆகிடுது. அண்ட் அடுத்து இங்கே இருக்குது இல்லையா, இது வந்து இதோட ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இதுதான் வந்து ஆன் பண்ணுற பவரிங் பட்டன். ஒன்று பண்ணாலே நமக்கு அங்கே ஆன் ஆகிட்டு பாருங்க, ஈஸியாக இருக்குங்க. அதே பட்டன் ப்ரெஸ் பண்ணால் ஆஃப் ஆகிடுது. நல்லாயிருக்கு. ஸோ இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் போட்டிருக்கேன். சார்ஜை ஓப்பன் பண்ணிவிட்டு சார்ஜ் போட்டிருக்கேன். அதில் வந்து சார்ஜ் வந்து 1 பாயிண்ட் இருக்குது ஆல்ரெடி. ஸோ ரிமைனிங் 2 பாயிண்ட்ஸ் வந்து ஏறிட்டுருக்கு. இது 1 பட்டன் வந்து ஆன் ஆஃபு, இது ஒரு பட்டன் வந்து மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து கொடுக்குறது உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து சார்ஜ் பண்ணிட்டேன். ஃபுல்லாக சார்ஜ் பண்ணதுக்கப்புறமா நான் ஃபர்ஸ்ட்டு க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறது பெட் தான். ஸோ அதனால் பெட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஹிடன் டஸ்ட்டு வந்து நிறைய இருக்கும். ஸோ நம்ம பெட்டுக்குன்னு தனியாக இருக்கிற வேக்யூம் க்ளீனர் வச்சு தான் பண்ணணுன்ட்டு இல்லை. பட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பெட்டு ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஐ ஸ்டார்டட் டு க்ளீனிங் பெட்டு. ஃபஸ்ட்டு நான் எல்லாமே பெட்ஷீட் எல்லாமே கலட்டி வாஷிங் வந்து போட்டுட்டு பெட்டு வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ பெட்டு மட்டுமே க்ளீன் பண்ணதில் அவ்வளோ டஸ்ட்டு வந்து கலெக்ட் ஆகிருந்துச்சு. அண்ட் என்னோடய பெட்டு வந்து என்னோடய காட் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சது என்னோடய சித்தப்பா வந்து செஞ்சு கொடுத்தது என்னோடய மேரேஜ்க்கு. ஸோ அதனால் அந்த சைடு இடுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேப் இருந்துச்சு. அந்த கேப்லலாம் அவ்வளோ டஸ்ட்டு வந்து இருந்துச்சு. நார்மலாக நான் க்ளீன் பண்ணும்போது ஒரு ப்ரஷ் வச்சு ரிமூவ் பண்ணுவேன். அதில் டிசைன் பண்ணியிருக்கிறதெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய டஸ்ட்டு வந்து அந்த டிசைன்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டி இருந்துச்சு. ஸோ நார்மலாக இருக்கிற எல்லா வீட்லையும் இருக்கிறது தான். ஸோ அந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து இந்த வேக்யூம் க்ளீனர் அந்த குட்டி ப்ரஷ்ஷை வச்சு ஃபஸ்ட்டு நான் க்ளீன் பண்ணி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட்டும் வந்து சக் பண்ணி எடுத்துருச்சு. ரொம்ப ஈஸியாகிடுச்சு, எனக்கு வேலை வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து முடிஞ்சிருச்சு. இல்லைனா நான் என்ன பண்ணணுன்னா பெட்டு மேலே ஏறி உட்காந்து ஒரு ஈரத்துணி வச்சு அந்த வுட்டு வேறு இல்லையா, ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து நான் துடைக்கணும். ஸோ துடைச்சி அப்புறம் காய வச்சு எடுக்கணும். கொஞ்சம் பெரிய லாங் ப்ராசஸாக வந்து இருக்கும். பட் இந்த வேக்யூம் க்ளீனர் டக்குன்னு வந்து வேலையை முடிச்சிருச்சு. ஸோ நான் யூஸ் பண்ணுற ஒரு கார்பெட் வந்து என்ட்ரன்ஸ்லேயே இந்த மாதிரி வந்து குஷன் கார்பெட் மாதிரி ஒன்று போட்டிருப்பேன். ஸோ இதில் தான் ஊரில் இருக்கிற எல்லா டஸ்ட்டும் இதில் தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிகாஸ் அவ்வளோ டஸ்ட்டு நான் எப்போவுமே மார்னிங் அண்ட் ஈவினிங் 2 வாட்டியும் தட்டிகிட்டே இருப்பேன் இந்த இதுவை. ஸோ இந்த கார்பெட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டஸ்ட்டு இருந்துச்சு. உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆஃபும் செகண்ட் ஆஃபும் பார்த்தாலே தெரியும், அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும். டஸ்ட்டு ஃபுல்லாக கலெக்ட் ஆகிருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி அந்த குப்பையை இது எப்படி வந்து சக் பண்ணுதுன்னு பார்க்கலாம். இதில் என்னென்னா கீரை இருக்குது. ஆக்சுவலி கீரை வந்து க்ளீன் பண்ணியிருந்தேன். அப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ண அந்த டஸ்ட்டு ஃபுல் டஸ்ட்டு அப்படியே நான் வந்து காட்டுறேன். நான் வேறு எதுவுமே வந்து உங்களுக்கு இது பண்ணல, அப்படியே காட்டுறேன். எவ்வளோ அழகாக எவ்வளோ ஈஸியாக வந்து சக் பண்ணி எடுத்துச்சுன்னு பாருங்கள். அப்புறம் வந்து
வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி கொடுத்துருச்சு. ஆக்சுவலி இப்போ வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டஸ்ட்டு கூட இல்லை. ஏதாவது இருந்ததுன்னா டக்குன்னு வேக்கம் கிளீனர் போட்டோன்னா டக்குன்னு க்ளீன் ஆகிடுது. இப்போ இந்த இதில் கப்பில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற எல்லா டஸ்ட்டுமே கலெக்ட் ஆகிடுச்சு. எல்லா குப்பை எல்லாமே வந்து கலெக்ட் ஆகிடுச்சு. ஸோ இதை ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இந்த கிளிப் ஒன்று இருக்குது இல்லையா, ஸோ அதை ப்ரெஸ் பண்ணோன்னா பாட்டம் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ நம்ம ஈஸியாக த்ரோ பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நான் வந்து ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். வென்எவர் நீங்கள் இந்த மாதிரி டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி நீங்கள் போடுறீங்க, குப்பையில் கொட்டுறீங்கன்னா, மேக் ஷூர் நீங்கள் வந்து நோஸ் வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த இப்போ என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து டஸ்ட்டு அலர்ஜி வந்து வருது. அந்த டஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மூஞ்சில் மூக்கில் வந்து நமக்கு படுது. ஸோ அதனால் எப்போயும் ஒரு மாஸ்க் ஒன்று வந்து போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து 2 ஃபில்டரையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டஸ்ட்பினில் வந்து எடுத்து ரிமூவ் பண்ணுறேன். இப்போது நெக்ஸ்ட் டைம் நீங்கள் க்ளீன் பண்ண போகிறீங்க அப்படின்னா இதை நீங்கள் அப்படியே ஜஸ்ட் லைட்டாக தட்டிட்டு போட்டு அகைன் இன்னொரு வாட்டி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வாஷ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணி நல்லா ட்ரை பண்ணிவிட்டு நல்லா காயணும். அந்த ஹிப்பா ஃபில்டர் வந்து நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறம் தான், ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ நான் இன்னொரு வாட்டி கூட இது போட போகிறேன். ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ணுறேன். உங்களுக்கு எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படியே காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த ஃபில்டர் போட்டுட்டு அதுக்கப்புறம் அகைன் இன்னொரு ஃபில்டர், பெரிய ஃபில்டர் இருக்கு இல்லையா, அதை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இது ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணதுக்கே அந்த நம்மளோட வேக்கம் கிளீனரோட பாக்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப அழுக்கு டஸ்ட்டாக இருக்குது. நம்ம வேணும்னா நம்ம வந்து வாட்டர் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து இதோட நான் வந்து முடிச்சுக்கிறேன். அண்ட் ஐ ஹோப் உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டடாகவும் அண்ட் அதே சமயம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு வேக்கம் கிளீனர் வந்து பார்க்குறீங்க, சர்ச் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் இருக்கணும் அப்படின்னா இந்த வேக்கம் கிளீனர் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6,999, அதாவது 7,000 ருபீஸ்க்கு ₹1 கம்மி. தெர் இஸ் நோ ஆஃபர் இன் அமேசான். என்ன ஒரு அக்கேஷனில் ட்ரை பண்ணாலும் ஆஃபர் வந்து எஸ்பெஷலி கென்ட்டுக்கு வர்றதே கிடையாது. பட் இந்த வேக்கம் கிளீனர் நல்லா இருக்கிறதுனால நான் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு ஏதாவது ஆஃபர் கோட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் அதை போட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை கென்ட் ஷோரூம் போயிட்டு கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் ஆன்லைனில் மட்டும்தான் நமக்கு வேக்கம் கிளீனர் அவைலபிள் நினைக்கிறேன். அதுவும் இந்த ப்ரைஸ்க்கு. நான் ஃப்ளிப்கார்ட்டில் செக் பண்ணதுக்கு 14,000 வந்துச்சு. அண்ட் கென்ட்டோட வெப்சைட்டில் செக் பண்ணும்போதும் எனக்கு நியர்லி 10,000 14,000 கிட்ட எனக்கு ஷோ ஆச்சு ப்ரைஸஸ், விச் இஸ் ரியலி வெரி ஹை கம்பேர்ட் டு அமேசான். ஸோ அதனால் நான் கொஞ்சம் பார்த்து செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஓவராலாக இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்களோட தாட்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் வந்து கீழே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டட் அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே நான் வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் தேங்க்யூ ஸோ மச். ஸ்டே சேஃப் அண்ட் ஸ்டே ஹாப்பி ஆல்வேஸ். பாய்.